ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிஎன்பிஎஸ்சி டாப்பர்ஸ். இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் டைப்ரைட்டிங், ஷார்ட்கட் மற்றும் டிஎன்பிஎஸ்சி லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸ் பற்றி போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது லாஸ்ட் இயர் ஆகஸ்ட் 2022க்கான கொஸ்டின் பேப்பர் நான் இதில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா நமக்கு இங்கிலீஷ் லோயர் நாளைக்கு எக்ஸாமுக்காக போவீங்க. நாளைக்கு எக்ஸாம், நாளை கழிச்சு 2 நாள் 25, 26 எக்ஸாம் இருக்குது. நீங்கள் இதை ஒரு வாட்டி நீங்கள் ரீட் பண்ணி இந்த ஹார்ட்வேர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஒருக்கா பார்த்துட்டு போங்க. அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லெட்டர், ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுத்துருக்கு. லாஸ்ட் இயர் எப்படி வந்திருக்குன்னு நீங்கள் ஒருக்கா பார்த்துட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யூஸ் ஆகும். அதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன். லோயர், ஹையர், இங்கிலீஷ், தமிழ் ரெண்டுலேயுமே எல்லாம் பழைய கொஸ்டின் பேப்பரும் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். ப்ரைவேட் கேண்டிடேட்ஸ்க்கு உங்களுக்கு தெரியாது. இன்ஸ்டியூட் போனால் அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. இன்னைக்கு மட்டும்தான் நமக்கு டைம் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் மிஷினில் டைப் பண்ண முடியாது. இருந்தாலும் இதை ஒருக்கா ரிவிஷன் பண்ணி ஹார்ட்வேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். இன்ஸ்டியூட் போனால் அவங்களே நமக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் எழுதியிருப்பீங்க. இருந்தாலும் இதை ஒருக்கா நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு அதில் உள்ள ஹார்ட்வேர்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வரும். உங்கள் ஃபிங்கரிங் மைண்டு கரெக்டாக போகும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் லாஸ்ட் இயர் நடந்த எக்ஸாமில் உள்ள வேர்ட்ஸ் நிறைய வாட்டி கேட்பாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இதில் பார்த்துட்டாலே உங்களுக்கு தெரியும். லோயர், ஹையர் கொஸ்டின்ஸ் எல்லாம் மேலே கொடுத்துருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். எக்ஸாம் எழுத போகிற எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் பாஸ் ஆகணும். எல்லோரும் வேலைக்கு போகணுன்னு எண்ணத்தில் தான் படிப்பீங்க. கண்டிப்பாக பாஸ் ஆகணும். ஓகே, ஆல் தி பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு நல்லா எக்ஸாம் எழுதுங்க. எக்ஸாம் எழுதிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோவில் எப்படி எக்ஸாம் எழுதுனீங்கன்னு. தேங்க்யூ.